இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கிக்கப்ஸ் விக்கல் வரும்போது நம்ம எதனால் வருது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். விக்கல் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டயஃப்ராமில் பார்த்தீங்கன்னா இந்த மசில் அப்டாமனில் உள்ள ஒரு இன்வாலன்ட்ரி கண்ட்ராக்ஷன் ஏற்படுறதுனால தான் விக்கல் வருது. இந்த டயஃப்ராமையும் செஸ்ட்டையும் பிரிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டயஃப்ராம் சொல்கிறது. ஸோ அந்த ப்ரீத்திங் வந்து வந்து இது பண்ணும்போது நமக்கு வந்து விக்கல் வந்து அதிகமாக வருது. ஸோ விக்கல் வரும்போது யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லார்ஜ் மீல் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு, ஆல்கஹால் இன்டேக் அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு விக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இதையும் தாண்டி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒருவேளை சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் விக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது மாதிரி என்கெஃபலைட்டிஸு, ஸ்ட்ரோக்கு, பிரெயின் டியூமர்ஸு, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் உள்ளவங்களுக்கு வந்து காமனாக விக்கல் வந்து வரும். விக்கல் வந்துச்சுன்னா நம்ம வந்து எப்போ டாக்டரை பார்க்கணும் அப்படின்னா, ஒருவேளை 48 மணி நேரம் 2 டேஸ்க்கு அதிகமாக விக்கல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, ஸ்டாப் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து டாக்டரை போய் பார்க்கணும். அதே நேரத்தில் ப்ரீத்திங் பண்ணுறதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஸ்லீப்பிங் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம போய் டாக்டரை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இந்த விக்கலில் வந்து இன்னொரு விஷயம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா, விக்கல் ஏற்படும் போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நார்மலாக வந்து தண்ணி குடிப்போம். தண்ணி குடிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாய் வச்சு குடிக்கிறத விட அண்ணாந்து குடிக்கும்போது விக்கல் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் வோக்கல் கார்டு வந்து நமக்கு வந்து சடனாக க்ளோஸ் ஆகும்போது தான் விக்கல் வந்து மெயினாக வந்து வருது. அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில் வாட்டர் வந்து குடிக்கலாம். குளிர்ந்த தண்ணி வந்து நம்ம குடிக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அந்த தண்ணி வந்து நம்ம குடிக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது வந்து விக்கல் வந்து ஸ்டாப் ஆகும். இதெல்லாம் வந்து நம்ம செல்ஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணணும், இன்னொரு விஷயம் பயமுறுத்துவோம். ஒருத்தர் விக்கல் வந்துச்சுன்னா சடனாக வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் அவங்களுக்கு வந்து கொடுக்கும்போது வந்து அதில் பயப்படும் போது ஒரு எக்ஸ்பிரஷன் ஏற்படும் போது வந்து விக்கல் ஸ்டாப் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி எல்லாம் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து விக்கலில் வந்து நமக்குள்ள விஷயங்கள், நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ வந்து விக்கல் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சில் வாட்டர் குடித்து வீட்டிலே செல்ஃப் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணி ரெடி பண்ணலாம். 48 மணி நேரம் இருந்தால் கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும், மறக்கவே கூடாது. ஒருவேளை விக்கல் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ், டீப் ப்ரீத், நல்ல ஒரு லாங் ப்ரீத்தை வந்து எடுத்து ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணி நம்ம ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா விக்கல் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். இது வந்து நம்ம நிறைய பேர் நம்ம பண்ணுறதில்ல. இது வந்து முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம். டீப் ப்ரீத்திங் வந்து நல்லா ஹோல்டிங் பண்ணி ஒரு 5 செகண்ட்ஸ் இது பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறது வந்து பண்ணால் கண்டிப்பாக விக்கல் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து நம்ம வந்து தொடர்ந்து இதற்கான முயற்சிகளை வந்து பண்ணி பார்க்குறது வந்து ரொம்ப நல்லது. தேங்க்யூ.